என் பேர் ஆறுமுகம். நான் மலமஞ்சள் புதூர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் இந்த சளி பிரச்சனைக்காக மேடம் கிட்ட மருந்து எடுத்தேன். ஒரு 2 முறை தான் மருந்து எடுத்தேன். எனக்கு ஒரு 90% கிட்டத்தட்ட நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் இந்த கை தூக்க முடியாமல் இருந்தது, அதுக்கு ஒரு வாட்டி மருந்து எடுத்தேன். தூக்க முடியாமல் இருந்தது, இப்போ நல்லா தூக்க முடியுது. மருந்து ஒரு முறை தான் எடுத்தேன், அது ஓகே. எனக்கு 2வது மலச்சிக்கல் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, அதுக்கும் மருந்து எடுத்தேன், அதுக்கும் சரியாயிட்டு. கனிமொழி மேடமுக்கு ரொம்ப நன்றி. நல்ல மாதிரி பார்க்குறாங்க, எல்லா மருந்தும் நல்ல மாதிரி வேலை செய்யுது எங்களுக்கு. அவங்க ரொம்ப நாளைக்கு நல்ல மாதிரி இருந்து மக்களை வந்து இந்த மருந்தை கொடுத்து நல்லா காப்பாற்றணும். கடவுள் ஆசீர்வாதம் கொடுக்கணும் அவங்களுக்கு. இன்னைக்கு கொடுத்தது பூரா வந்து முகாம் நடக்கும்போது இலவசமாக தான் மருந்து கொடுக்குறாங்க. பைசா இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு போகணும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. 2 முறை அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து பைசா இருந்தாலும் இல்லைனாலும் வந்து கவனிக்கிறாங்க. அவங்க இது மாதிரி கொடுத்து மக்களுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் கொஞ்சம் காப்பாற்றினா கடவுள் அவங்களுக்கு வந்து பெரிய ஆசீர்வாதம் கொடுப்பாரு.